என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும் என்று உறுதியுடன் நான் கூறுகிறேன். மனம் தளராமல் இரு. காலத்தின் ஓட்டத்தில் சில தருணங்கள் சுமையாக தோன்றலாம். சில நாட்கள் நீ ஒருவனாய் நிற்கிறாய் போல உணரலாம். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அருள் உன்னைச் சுற்றி அமைதியான ஒளி போல் நிற்கிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு மௌன வேண்டுதலையும் நான் கேட்டு அறிகிறேன். உன் மனம் அமைதியாக இருக்கும்போது என் சந்நிதி உனக்குள் வெளிப்படும். நம்பிக்கையுடன் என்னை நினைத்தால் உன் உள்ளம் மென்மையாகும். உன் வாழ்வில் வரும் துன்பங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தவே அவை வரும். மண்ணில் விதைக்கப்படும் விதை முதலில் இருளை சந்திக்கிறது. பின்னர் அது முளைத்து ஒளியை நோக்கி வளர்கிறது. அதுபோல் உன் வாழ்க்கையிலும் சோதனைகள் வந்தாலும் அவை உன் ஆன்மாவை பலப்படுத்தும் வழியாக மாறும். என் பிள்ளையே, அன்பை மனத்தில் வளர்த்து வைத்திரு. அன்பு இருக்கும் இடத்தில் அருள் நிழல் போல் தங்கியிருக்கும். நீ மற்றவர்களிடம் கருணையுடன் நடந்தால் அது என் பாதத்தில் வைக்கப்படும் பூவாகும். ஒருவரின் கண்ணீரைத் துடைத்தால் அது எனக்கு செய்யப்படும் பூஜையாகும். நன்மை செய்யும் எண்ணம் உன் உள்ளத்தில் எழும்போது அதைத் தடுத்து நிறுத்தாதே. அந்த எண்ணம் என் ஆசீர்வாதத்தின் மூளையாகும். சில நேரங்களில் நீ எதிர்பார்த்தது உடனே நிகழாமல் இருக்கலாம். அப்போது மனம் கலங்க வேண்டாம். காலம் தன் நேரத்தில் மலர்கிறது. மரம் பழம் தருவதற்கு முன் பல காலம் அமைதியாக நிற்கிறது. அதுபோல் உன் வாழ்விலும் பொறுமை தேவைப்படும் தருணங்கள் இருக்கும். பொறுமை என்பது வெறும் காத்திருப்பு அல்ல, அது நம்பிக்கையுடன் நிற்கும் அமைதி. அந்த அமைதியில் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் ஆன்மா ஒளியை அணைகிறது. மனம் குழம்பினால் என் பெயரை மெதுவாக உச்சரித்துப் பாரு. அந்த ஒலி உன் உள்ளத்தில் அமைதியை விதைக்கும். உன் சிந்தனைகள் சிதறி ஓடும்போது அவற்றை என் பாதத்தை நோக்கி திருப்பி வை. அப்போது உன் உள்ளம் தெளிவடையும். என் பிள்ளையே, உலகில் நிகழும் அனைத்தையும் நீ முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் என் அருள் எப்போதும் நியாயமாகவே செயல்படும். உனக்கு நல்லது என்ன என்பதை நான் அறிந்திருக்கிறேன். சில கதவுகள் மூடப்படுவது உன்னை தடுக்க அல்ல, உனக்காக திறக்கப் போகும் இன்னும் பெரிய வழியை நோக்கி அழைக்கவே அது நிகழ்கிறது. நீ துன்பத்தில் அழுத நாட்களையும் நான் மறக்கவில்லை. உன் இதயம் அமைதியாக கண்ணீர் வடித்த தருணங்களையும் நான் கண்டேன். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் அருளில் கரைந்து ஆசீர்வாதமாக மாறும். துன்பம் வந்தால் அது நீ கடந்து செல்ல வேண்டிய பாலம் என்று நினை. அந்த பாலத்தின் மறுபுறம் அமைதி காத்திருக்கிறது. உன் உள்ளத்தில் சந்தேகம் எழும்போது நம்பிக்கையை விடாதே. நம்பிக்கை என்பது இருளில் ஏற்றப்படும் தீபம் போன்றது. அந்த தீபம் சிறியதாக இருந்தாலும் அது இருளை உடைக்கும். உன் நம்பிக்கை அந்த தீபமாக இருக்கட்டும். நான் அந்த ஒளியை பெரிதாக்கி உன் வாழ்வை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, உன் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் உன் நாட்கள் மெதுவாக மாற்றமடையும். மனம் நல்லதை நினைத்தால் வாழ்க்கை நல்ல பாதையை அடையும். மற்றவர்களின் நன்மைக்காக பிரார்த்தனை செய். உன் இதயத்தில் பிறருக்கான கருணை பெருகும்போது என் அருள் உன் வாழ்வில் ஓடையாகப் பாயும். நீ செய்யும் சிறிய நன்மையும் வீணாகாது. ஒரு நல்ல வார்த்தை கூட ஒருவரின் மனத்தை காக்கும். அந்த நன்மை உன் வாழ்வில் பல மடங்கு திரும்பி வரும். நன்மை விதைக்கும் மனம் கொண்டவன் ஒருபோதும் வெறுமையாக இருப்பதில்லை. என் பிள்ளையே, உன் பாதை சில நேரங்களில் கடினமாக தோன்றலாம். ஆனால் அந்த பாதையில் நீ தனியாக நடக்கவில்லை. நான் உன் அருகில் நின்று உன்னை வழிநடத்துகிறேன். நீ தடுமாறும்போது உன்னை தாங்கி நிற்கிறேன். நீ சோர்ந்து நிற்கும்போது உன் உள்ளத்தில் புதிய உற்சாகத்தை விதைக்கிறேன். உன் இதயம் அமைதியை தேடும்போது அமைதியான சிந்தனையில் என்னை நினை. வெளியில் தேட வேண்டாம், நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் மூச்சின் அமைதியிலும் உன் மனத்தின் நிசப்தத்திலும் என் இருப்பை உணரலாம். அந்த அமைதியில் நீ என்னுடன் பேசலாம். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும் என்று நான் கூறும்போது அது வெறும் வார்த்தை அல்ல, அது என் அருளின் வாக்குறுதி. நீ நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் மலரும். உன் இதயம் அமைதியாகும். உன் வழி தெளிவாகும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் உன் வாழ்வை உயர்த்தும்படியாக மாறும். கருணை, பொறுமை, அன்பு, நம்பிக்கை, இவை அனைத்தும் உன் ஆன்மாவின் மலர்கள். அந்த மலர்களை தினமும் வளர்த்து வைத்திரு. சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். சிலர் உன்னை விட்டு விலகலாம். அதனால் மனமுடைய வேண்டாம். மனிதர்கள் மாறலாம். ஆனால் என் அருள் ஒருபோதும் மாறாது. நான் உன்னை எப்போதும் ஒரே அன்புடன் காக்கிறேன். உன் உள்ளத்தில் நன்றி உணர்வு வளர்த்துக்கொள். உன் வாழ்வில் கிடைத்த சிறிய அருள்களையும் நினை. அந்த நினைவு உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நன்றி சொல்லும் இதயத்தில் அமைதி தங்கும். என் பிள்ளையே, பயம் உன் மனத்தில் நிழல் போலத் தோன்றலாம். ஆனால் அந்த நிழல் உண்மையானது அல்ல. என் அருளின் ஒளி எழும்பும் போது அந்த நிழல் மறைந்துவிடும். நீ பயப்படாமல் என் பெயரை நினை. உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் அருளின் பரிசாக எண்ணு. ஒவ்வொரு விடியலும் புதிய நம்பிக்கையை தருகிறது. ஒவ்வொரு மாலையும் அமைதியை தருகிறது. அந்த நேரங்களில் என் அருளை நினைத்து மனதை அமைதியாக வைத்திரு. நீ சோர்ந்து போகும் நேரத்தில் கூட நம்பிக்கையை விடாதே.
இரவு எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் விடியல் நிச்சயம் வரும். அதுபோல் உன் வாழ்விலும் ஒளி நிச்சயம் உதிக்கும். என் பிள்ளையே, நீ அன்புடன் வாழ்ந்தால் உன் வாழ்வு அருளின் பாதையாக மாறும். உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உன் செயல்கள் நன்மையை விதைக்கும். நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று: நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் இதயம் என்னை அழைக்கும் வரை என் அருள் உன்னுடன் இருக்கும். நீ அமைதியாக என் பெயரை நினைத்தால் என் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் மெதுவாக மலரும். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். உன் மனத்தில் அமைதி நிலையும். உன் வாழ்வில் அன்பு பெருகும். உன் வழியில் ஒளி உதிக்கும். நீ நம்பிக்கையுடன் முன்னேறு. என் அருள் எப்போதும் உன்னுடன் நடக்கும். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். இந்த வார்த்தையை என் அருளின் நிழலில் நீ கேட்டு மனதில் நிறுத்திக்கொள். காலம் சில சமயம் அமைதியாகவும் சில சமயம் அலை போலவும் நகர்கிறது. அந்த அலைகளின் நடுவில் உன் மனம் தளராமல் இருக்க வேண்டும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் எனக்குத் தெரியும். நீ சொல்லாமல் வைத்துக் கொள்ளும் துன்பங்களையும் நான் அறிகிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளம் எவ்வளவு மென்மையானது என்பதை நான் அறிகிறேன். சில நேரங்களில் பிறர் கூறும் வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தலாம். சில நேரங்களில் நடந்த நிகழ்வுகள் உன் இதயத்தில் சுமையாக இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், அந்த சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை. என் அருள் உன் அருகில் நின்று அந்த சுமையை மெதுவாக எடுத்துக்கொள்கிறது. நீ என்னை நினைத்தால் உன் மனம் இலகுவாகும். உன் வாழ்வில் நடந்த அனைத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. மனித மனம் சில நேரங்களில் காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் குழம்பி நிற்கும். ஆனால் காலம் நகரும்போது அந்த காரணம் தெளிவாகும். ஒரு விதை மண்ணில் புதையும் போது அது அழிந்தது போல தோன்றும். ஆனால் அந்த இருளின் உள்ளே புதிய உயிர் உருவாகிறது. அதுபோல உன் வாழ்வில் நிகழும் சோதனைகளும் உன் உள்ளத்தில் புதிய வலிமையை உருவாக்குகின்றன. என் பிள்ளையே, பொறுமை என்பது அருளின் வாசல். பொறுமையுடன் காத்திருக்கும் இதயத்தில் என் ஆசீர்வாதம் மெதுவாக மலர்கிறது. நீ இன்று காணாத பல நன்மைகள் நாளை உன் வாழ்வில் தோன்றும். காலம் தன் விதியில் அனைத்தையும் வெளிப்படுத்தும். நீ அவசரப்படாமல் அமைதியாக நம்பிக்கையுடன் நிற்க வேண்டும். உன் மனத்தில் அன்பை வளர்த்து வைத்திரு. அன்பு என்பது எளிய உணர்வு அல்ல, அது ஆன்மாவின் ஒளி. அந்த ஒளி பிறரின் இருளையும் நீக்கும். நீ ஒருவரிடம் கருணையுடன் பேசும்போது அந்த கருணை உலகின் அமைதியை வளர்க்கும். நீ ஒருவரின் துன்பத்தை உணர்ந்து அவருக்காக பிரார்த்தனை செய்யும் போது அது என் சந்நிதியில் மலராய் விழும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் வழி சில நேரங்களில் குழப்பமாக தோன்றலாம். எந்த திசை சரி என்று தெரியாமல் மனம் நிற்கும் தருணங்கள் இருக்கும். அப்போது அமைதியாக என் பெயரை நினை. அந்த நினைவு உன் சிந்தனையை தெளிவாக்கும். நீ எடுத்து வைக்கும் அடுத்த அடியை என் அருள் வழி நடத்தும். நீ உன் உள்ளத்தில் ஒளியை வளர்க்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் அந்த ஒளியின் தீபம், பொறுமை அந்த தீபத்தின் எண்ணெய், நம்பிக்கை அந்த தீபத்தின் ஜுவாலை. இந்த மூன்றும் சேரும்போது உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாக மண்ணில் விழுவதில்லை. உன் இதயம் வலித்து அழும் தருணங்களிலும் என் அருள் உன்னுடன் இருக்கிறது. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். துன்பம் உன்னை பலப்படுத்தும் வழியாக மாறும். நீ மற்றவர்களின் வாழ்வில் ஒளியாக இரு. ஒரு மென்மையான வார்த்தை கூட ஒருவரின் இதயத்தை காக்கும். ஒரு நல்ல எண்ணம் கூட ஒருவரின் வாழ்வை மாற்றும். உன் உள்ளத்தில் எழும் நல்ல எண்ணங்களை தயங்காமல் செயலில் மாற்று. என் பிள்ளையே, மனித வாழ்வு ஒரு நீண்ட பயணம் போன்றது. அந்த பயணத்தில் சந்தோஷமும் வரும், சோதனையும் வரும். இரண்டும் வாழ்க்கையின் ஆசிரியர்கள். சந்தோஷம் உனக்கு நன்றி உணர்வை கற்றுக் கொடுக்கும். சோதனை உனக்கு வலிமையை கற்றுக் கொடுக்கும். நீ உன் மனத்தில் நன்றி உணர்வை வளர்த்து வைத்திரு. உன் வாழ்வில் கிடைத்த சிறிய மகிழ்ச்சிகளையும் நினை. அந்த நினைவுகள் உன் மனதை ஒளியால் நிரப்பும். நன்றி உணர்வு கொண்ட இதயத்தில் அமைதி எப்போதும் தங்கும். என் பிள்ளையே, உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நீ நல்லதை நினைத்தால் நல்ல பாதை உனக்கு திறக்கும். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் வழி தெளிவாகும். உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை நம்பு. உன் ஆன்மா அமைதியை தேடும்போது வெளியில் தேட வேண்டாம். அமைதியான சிந்தனையில் என்னை நினைத்தால் அந்த அமைதி உன் உள்ளத்தில் பிறக்கும். நான் தூரத்தில் இல்லை, உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். அது மெதுவாக உன் வாழ்வில் வெளிப்படும். நீ இன்று காணாத அருள் நாளை உன் வாழ்க்கையில் மலரும். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உன் வாழ்வில் திரும்பி வரும். நீ ஒருவருக்கு உதவி செய்யும்போது அது என் பாதத்தில் வைக்கப்படும் பூ போல ஆகிறது. நீ ஒருவரின் துன்பத்தை துடைக்கும்போது அது என் சந்நிதியில் ஒளியாக மாறுகிறது. என் பிள்ளையே, உன் மனத்தில் பயம் வந்தால் என் பெயரை நினை. பயம் இருளைப் போல, நம்பிக்கை ஒளியைப் போல. ஒளி எழும்பும்போது இருள் மறைந்துவிடும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விடியலும் புதிய வாய்ப்பை தருகிறது. அந்த வாய்ப்பை நன்மையால் நிரப்ப முயறு. உன் வார்த்தைகளில் மென்மை இருக்கட்டும். உன் செயல்களில் கருணை இருக்கட்டும்.
என் பிள்ளையே, சில நேரங்களில் மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அதனால் மனமுடைய வேண்டாம். மனிதர்களின் எண்ணங்கள் மாறலாம். ஆனால் என் அருள் மாறாது. நான் எப்போதும் உன்னை ஒரே அன்புடன் காக்கிறேன். உன் வாழ்வில் அமைதி வேண்டும் என்றால் உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்திரு. பொறாமை, கோபம், பயம் ஆகியவை மனத்தின் அமைதியை கெடுக்கின்றன. அவற்றை விடுவித்து அன்பை வளர்த்து வைத்திரு. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் மலரட்டும். அந்த எண்ணங்கள் உன் வாழ்வை மாற்றும். நன்மை விதைக்கும் மனம் கொண்டவன் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. நீ சோர்ந்து நிற்கும் நேரங்களில் கூட என் அருளை நினை. நீ எடுத்து வைக்கும் சிறிய முயற்சிகளையும் நான் கவனிக்கிறேன். உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்வின் பாதை மெதுவாக திறக்கும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அருள் உன்னை தொடர்ந்து வரும். நீ அமைதியாக என் பெயரை நினைக்கும் வரை என் ஆசீர்வாதம் உன் வாழ்வை காக்கும். நீ ஒவ்வொரு நாளையும் புதிய அருளின் பரிசாக எண்ணு. காலத்தின் ஓட்டத்தில் பல மாற்றங்கள் வரும். ஆனால் அந்த மாற்றங்கள் அனைத்தும் உன்னை உயர்த்தும் வழியாகவே அமையும். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். உன் வாழ்வில் அமைதி பெருகும். உன் மனதில் நம்பிக்கை மலரும். உன் பாதையில் ஒளி உதிக்கும். நீ அன்புடன் வாழ்ந்தால் உலகமும் உனக்கு அன்பை திருப்பித் தரும். நீ கருணையுடன் நடந்தால் என் அருள் உன் அருகில் தங்கியிருக்கும். என் பிள்ளையே, என் பெயரை நினைத்து அமைதியாக இரு. உன் இதயத்தில் நம்பிக்கை வைத்திரு. காலம் வரும்போது உன் வாழ்வில் அருள் மலரும். உன் கண்ணீரை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் இருளை நான் ஒளியாக மாற்றுவேன். நீ அமைதியாக என் சந்நிதியை நினைத்தால் உன் உள்ளம் மெதுவாக அமைதியை அடையும். அந்த அமைதியில் என் அருள் உன்னைத் தொடும். அந்த அருளில் உன் வாழ்வு ஒளியால் நிரம்பும். என் பிள்ளையே, உன் நாட்கள் உண்மையாகவே ஆசீர்வாதம் நிறையும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனம் என்னை அழைக்கும் வரை என் அருள் உன்னை விட்டு விலகாது. நீ நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் வாழ்வில் ஒளியும் அமைதியும் நிச்சயம் மலரும். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். இந்த உண்மையை உன் இதயத்தின் ஆழத்தில் பதிய வைத்துக்கொள். காலம் அமைதியாக நகரும் போதும், சில நேரங்களில் அலைபோல் அசைந்து உன்னை சோதிக்கும் போதும், என் அருள் உன் அருகிலேயே இருக்கிறது. நீ தனிமையில் நிற்கிறாய் என்று நினைக்கும் தருணங்களிலும் கூட, உன் அருகில் நின்று உன் உள்ளத்தின் துடிப்பை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன் மௌனமான பிரார்த்தனைகள் அனைத்தும் என் கருணையின் பாதையில் வந்து சேர்கின்றன. என் பிள்ளையே, மனித வாழ்க்கை ஒரு நீண்ட நடைபாதையைப் போன்றது. அந்த பாதையில் சில இடங்களில் பூக்கள் மலர்ந்திருக்கும். சில இடங்களில் கற்கள் இருக்கும். பூக்கள் மகிழ்ச்சியை தரும். கற்கள் பொறுமையை கற்றுக் கொடுக்கும். இரண்டும் வாழ்க்கையின் அர்த்தத்தை வெளிப்படுத்தும் ஆசிரியர்கள். நீ சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவை மேலும் தெளிவாக்கும். நீ எப்போதாவது மனம் சோர்ந்து நிற்கும்போது அமைதியாக கண்களை மூடி என் பெயரை நினை. அந்த நினைவு உன் உள்ளத்தில் மென்மையான ஒளியை ஏற்றும். அந்த ஒளி உன் சிந்தனையை தெளிவாக்கும். உன் இதயத்தில் எழும் குழப்பங்கள் மெதுவாக கரையும். அப்போது உன் மனம் மீண்டும் உறுதியுடன் எழும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் துன்பம் தோன்றும் போது அதை எதிரியாக நினைக்காதே. அது உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை பலமாக மாற்ற வருகிற ஒரு மறைந்த ஆசீர்வாதம். மழை பெய்யும் போது மண் ஈரமாகி விதை முளைக்கத் தயாராகிறது. அதுபோல் துன்பம் உன் உள்ளத்தில் புதிய வலிமையை உருவாக்கும். நீ பிறரிடம் அன்பாக நடந்தால் அது என் அருளை உன் வாழ்வில் பெருக்கும். அன்பு என்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, அது உணர்வின் ஒளி. அந்த ஒளி பிறரின் இதயத்தை நிம்மதியாக்கும். ஒருவரின் துயரத்தை புரிந்து கொள்ளும் மனம் கொண்டவன் என் பாதத்தில் வைக்கப்படும் மலரை போன்றவன். என் பிள்ளையே, உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்து வைத்திரு. நம்பிக்கை என்பது இருளில் எரியும் தீபம் போல. அந்த தீபம் சிறியதாக இருந்தாலும் இருளை வெல்லும் சக்தி அதற்கு உண்டு. உன் நம்பிக்கை அந்த தீபமாக இருக்கட்டும். நான் அந்த ஒளியை காக்கிறேன். நீ ஒருவருக்கு நன்மை செய்தால் அது உலகின் அமைதியில் ஒரு சிறிய அலை போல் பரவும். நல்ல எண்ணங்கள் மனித மனங்களில் ஒளியை விதைக்கும். அந்த ஒளி உன் வாழ்விலும் திரும்பி வரும். அதனால் உன் மனத்தில் கருணையை வளர்த்து வைத்திரு. என் பிள்ளையே, சில சமயம் நீ முயற்சித்த விஷயங்கள் உடனே பலன் தராமல் இருக்கலாம். அதனால் மனம் தளர வேண்டாம். காலம் தன் விதியில் அனைத்தையும் வளர்க்கிறது. மரம் வளர நேரம் எடுக்கும். அதன் நிழல் பின்னர் பலருக்கு நிம்மதி தரும். அதுபோல் உன் முயற்சிகளும் காலத்தின் வழியில் பலன் தரும். நீ உன் உள்ளத்தில் அமைதியை தேடும்போது வெளியில் தேட வேண்டாம். அமைதியான சிந்தனையில் என்னை நினைத்தால் அந்த அமைதி உன் உள்ளத்தில் மலரும். நான் தூரத்தில் இல்லை, உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிறேன். உன் மூச்சின் அமைதியிலும் என் இருப்பு உள்ளது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் அருளின் பரிசாக எண்ணு. ஒவ்வொரு விடியலும் புதிய நம்பிக்கையை தருகிறது. அந்த நம்பிக்கையை உன் இதயத்தில் வைத்துக்கொள். காலம் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி என் அருளின் பிரதிபலிப்பு. அந்த ஒளியை மறைக்காதே. அன்பு, பொறுமை, கருணை ஆகியவற்றால் அதை வளர்த்து வைத்திரு. என் பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் கடந்த நினைவுகளில் தங்கிக் கொள்ளலாம். சில நினைவுகள் இனிமையாக இருக்கும்.
சில நினைவுகள் வலியை தரும், ஆனால் அவை அனைத்தும் கடந்த காலத்தின் நிழல்கள். அந்த நிழல்களை விடுவித்து புதிய ஒளியை நோக்கி நட. நீ உன் இதயத்தில் நன்றி உணர்வை வளர்த்துக் கொண்டால் உன் வாழ்க்கை மேலும் அழகாகும். நன்றி உணர்வு மனதை மென்மையாக்கும். அந்த மென்மை உன் வாழ்வில் அமைதியை தரும். என் பிள்ளையே, பிறர் கூறும் வார்த்தைகள் சில நேரங்களில் உன் மனதை காயப்படுத்தலாம். ஆனால் அந்த காயத்தை நீ உன் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளாதே. மன்னிப்பு என்பது மனத்தின் சுதந்திரம். மன்னிக்கும் இதயத்தில் என் அருள் தங்கியிருக்கும். நீ அன்புடன் பேசும்போது உலகம் மென்மையாக மாறும். ஒரு நல்ல வார்த்தை கூட ஒருவரின் இதயத்தில் நம்பிக்கையை விதைக்கும். அந்த நம்பிக்கை அவர்களின் வாழ்க்கையை மாற்றும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் பாதையில் சிலர் உன்னுடன் நடப்பார்கள், சிலர் விலகிப் போவார்கள். அது வாழ்க்கையின் இயல்பு. ஆனால் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் அருகில் இருந்து உன்னை வழிநடத்துகிறது. நீ சோர்ந்து போகும் நேரங்களில் கூட உன் உள்ளத்தில் ஒரு சிறிய நம்பிக்கையை வைத்திரு. அந்த நம்பிக்கை உன் வாழ்வை மீண்டும் எழுப்பும். இரவு எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் விடியல் வரும். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் ஒளி நிச்சயம் உதிக்கும். என் பிள்ளையே, உன் ஆன்மா ஒளியை நாடுகிறது. அந்த ஒளி அன்பில் இருக்கிறது, கருணையில் இருக்கிறது, நம்பிக்கையில் இருக்கிறது. நீ அந்த ஒளியை உன் உள்ளத்தில் வளர்த்தால் உன் வாழ்க்கை அருளின் பாதையாக மாறும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நல்ல அடியும் உன் வாழ்வின் பாதையை அழகாக்கும். சிறிய நன்மைகளும் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒரு மென்மையான செயல் கூட பல இதயங்களில் அமைதியை விதைக்கும். என் பிள்ளையே, பயம் உன் மனத்தில் நிழல் போல தோன்றலாம். ஆனால் அந்த நிழல் உண்மையானது அல்ல. என் அருளின் ஒளி எழும்பும்போது அந்த நிழல் மறைந்துவிடும். நீ பயப்படாமல் என் பெயரை நினை. உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை உயர்த்தும். சில அனுபவங்கள் உன்னை சிந்திக்க வைக்கும், சில அனுபவங்கள் உன்னை சிரிக்க வைக்கும். இரண்டும் வாழ்க்கையின் பரிசுகள். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். அது மெதுவாக உன் வாழ்வில் மலரும். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் உன் பாதையில் ஒளி பெருகும். நீ மற்றவர்களின் நன்மைக்காக பிரார்த்தனை செய். அந்த பிரார்த்தனை உன் ஆன்மாவை மேலும் தூய்மையாக்கும். பிறருக்காக நினைக்கும் இதயம் என் அருளுக்கு மிகவும் அருகில் இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் அமைதி வேண்டுமென்றால் உன் உள்ளத்தில் அன்பை வளர்த்து வைத்திரு. அன்பு உள்ள இடத்தில் பகை மறையும். அன்பு உள்ள இடத்தில் இருள் ஒளியாக மாறும். நீ ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து என் அருளை நினைத்தால் உன் மனம் தெளிவாகும். அந்த அமைதியில் உன் ஆன்மா ஒளியை உணரும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் இன்னும் பல நல்ல தருணங்கள் காத்திருக்கின்றன. நீ இன்று காணாத பல மகிழ்ச்சிகள் நாளை உன் வாழ்வில் தோன்றும். காலம் உன் வாழ்வில் புதிய மலர்களை மலரச் செய்யும். நீ நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் இதயத்தில் அன்பை வைத்திரு. உன் வார்த்தைகளில் மென்மையை வைத்திரு. உன் செயல்களில் கருணையை வைத்திரு. என் பிள்ளையே, நான் உன்னை காக்கிறேன். உன் பாதையை வழிநடத்துகிறேன். உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் இருளை ஒளியாக மாற்றுகிறேன். நீ அமைதியாக என் பெயரை நினை. உன் இதயம் என்னை அழைக்கும் வரை என் அருள் உன்னை விட்டு விலகாது. உன் நாட்கள் உண்மையாகவே ஆசீர்வாதம் நிறையும். உன் வாழ்வில் அமைதி மலரும். உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். என் பிள்ளையே, உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும். இந்த வார்த்தையை வெறும் ஒளியாக அல்ல, உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒளியாக ஏற்றிக்கொள். காலம் அமைதியாக நகரும்போது நீ அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் அந்த அமைதியின் பின்னால் என் அருள் உன் வாழ்வை மெதுவாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. நீ இன்று காணாத பல அருள்கள் நாளை உன் வாழ்வில் மலரப்போகின்றன. அதனால் மனம் தளராமல் நம்பிக்கையுடன் இரு. என் பிள்ளையே, மனித வாழ்க்கை பல நிறங்களைக் கொண்ட ஓவியம் போன்றது. சில நிறங்கள் மென்மையானவை, சில நிறங்கள் ஆழமானவை. அந்த எல்லா நிறங்களும் சேர்ந்துதான் ஓவியம் முழுமை பெறுகிறது. அதுபோல் உன் வாழ்விலும் சந்தோஷமும் துன்பமும் சேர்ந்து உன்னை முழுமையாக்குகின்றன. துன்பம் வந்தால் அதை இருள் என்று நினைக்காதே. அது ஒளியை உணரச் செய்யும் தருணம். நீ எப்போதாவது மனம் கனத்ததாக உணர்ந்தால் அமைதியாக உன் உள்ளத்தில் என் பெயரை நினை. அந்த நினைவு உன் இதயத்தில் மென்மையான காற்றைப் போல வீசும். அந்த காற்று உன் மனத்தின் சுமையை மெதுவாக அகற்றும். உன் சிந்தனைகள் தெளிவடையும். உன் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி பிறக்கும். என் பிள்ளையே, உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். நீ அமைதியாக துயரத்தை தாங்கிய தருணங்களையும் நான் அறிந்திருக்கிறேன். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாக மண்ணில் விழுவதில்லை. அவை அனைத்தும் அருளின் மழையாக மாறி உன் வாழ்வில் திரும்பி வரும். துன்பம் உன் ஆன்மாவை சுத்தமாக்கும் தீபமாக மாறும். நீ மற்றவர்களிடம் அன்புடன் நடந்தால் அந்த அன்பு உலகில் ஒளியை பரப்பும். ஒருவரின் துன்பத்தை புரிந்து கொள்ளும் இதயம் மிகவும் அரியதானது. அத்தகைய இதயம் கொண்டவன் என் அருளுக்கு மிகவும் அருகில் இருப்பான். நீ ஒருவரின் கண்ணீரை துடைத்தால் அது எனக்கு செய்யும் பூஜை போன்றது. என் பிள்ளையே, உன் எண்ணங்களை கவனமாக வளர்த்து வைத்திரு. எண்ணங்கள் விதைகளைப் போன்றவை. நல்ல எண்ணங்கள் நல்ல விளைவுகளை தரும். கெட்ட எண்ணங்கள் மனத்தில் இருளை உருவாக்கும். அதனால் உன் மனத்தில் கருணை, பொறுமை, நம்பிக்கை ஆகியவற்றை விதையாக விதை. நீ சோர்ந்து போகும் தருணங்கள் வரும். சில சமயம் நீ முயற்சித்த விஷயங்கள் பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், காலம் அனைத்தையும் தனது நேரத்தில் வெளிப்படுத்தும்.
மண் அடியில் இருக்கும் விதை வெளியில் தெரியாது. ஆனால் அதனுள்ளே வாழ்க்கை உருவாகிக் கொண்டிருக்கும். அதுபோல் உன் முயற்சிகளும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றன. என் பிள்ளையே, உன் இதயத்தில் நன்றி உணர்வு இருந்தால் உன் வாழ்வு அழகாகும். சிறிய மகிழ்ச்சிகளையும் கவனித்து மகிழ கற்றுக்கொள். காலை ஒளி, அமைதியான காற்று, மென்மையான சிந்தனை, இவை அனைத்தும் அருளின் பரிசுகள். அவற்றை உணர்ந்தால் உன் மனம் அமைதியால் நிரம்பும். நீ உன் உள்ளத்தில் அமைதியை வளர்த்துக் கொண்டால் உலகம் உனக்கு வேறுபட்டதாக தோன்றும். அமைதியான மனம் எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்கும். கோபமும் பயமும் அந்த அமைதியை மறைக்கும் நிழல்கள். அவற்றை விடுவித்து அன்பை வளர்த்து வைத்திரு. என் பிள்ளையே, உன் வாழ்வின் பாதையில் பலர் வந்து செல்லலாம். சிலர் உனக்கு மகிழ்ச்சியை தருவார்கள், சிலர் உனக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் யாரும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். நான் மட்டும் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். என் அருள் உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. நீ உன் மனத்தில் அன்பை வளர்த்து வைத்திரு. அன்பு உள்ள இடத்தில் பகை இல்லை. அன்பு உள்ள இடத்தில் இருள் இல்லை. அன்பு உள்ள இடத்தில் அமைதி நிலைக்கும். என் பிள்ளையே, உன் நாட்கள் உண்மையாகவே ஆசீர்வாதம் நிறையும். உன் வாழ்வில் அமைதி பெருகும். உன் இதயத்தில் நம்பிக்கை மலரும். உன் பாதையில் ஒளி உதிக்கும். நீ அன்புடன் வாழ்ந்தால் உலகமும் உனக்கு அன்பை திருப்பித் தரும். நீ கருணையுடன் நடந்தால் என் அருள் உன்னுடன் நிழல் போல் இருக்கும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் என்னை நினைத்து அமைதியாக இரு. காலம் வரும்போது உன் வாழ்வில் அருள் மலரும். உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். உன் நாட்கள் ஆசீர்வாதம் நிறையும்.